ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு டெக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை நமக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ராடக்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு TWS இயர்பட்ஸ் வாங்கலாம்னு நினச்சி வாங்கின இயர்பட்ஸ் தான் போல்ட் ஆடியோவோட Q10. ஏன் இதை பற்றி சொல்கிறேன்னா, இது நேற்று தான் லான்ச் ஆச்சு. ஸோ லைட்னிங் டீலில் அமேசானில் நான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4999 சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் 1300க்கு தான் வாங்கினேன். 1300க்கு இது ஒர்த்தா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இதோட ப்ராடக்டோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா வெரி நீட் அண்ட் எலிகண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஃப்ளாக்ஷிப் பேக்கேஜ் மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட், டச் கண்ட்ரோல், பிடி ப்ளூடூத் 5 கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறையா ஸ்பெக்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ பாக்ஸில் சைடில் போல்ட் ஆடியோங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பாக்ஸ் வெரி காம்பேக்டாக இருந்துச்சு. ஸோ சுற்றி எந்த டீட்டெயில்ஸும் கொலன்னு கொடுக்காம நீட்டாக டக் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி இதில் பேசிவ் பேசிவ் வாய்ஸ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அதே மாதிரி இதோட பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் நமக்கு சார்ஜ் தாங்கும். ஒவ்வொரு இயர்பட்ஸும் 6 ஹவர்ஸ் சார்ஜ் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் இதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். இதோட ரிவ்யூ வேணும்னு நான் சொல்லுங்கள், கண்டிப்பாக தரேன். பட் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவோட கடைசியில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதாங்க பாக்ஸிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக பண்ணியிருந்தாங்க. என்னாலேயே அவ்வளோ ஈஸியாக அந்த பாக்ஸை பிரிக்க முடியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மற்றபடி இந்த மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ஒரு டேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை பிடிச்சி இழுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஷேக் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, ஒரு வழியாக பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டேன். உள்ளே வந்தவொடனே ரெட் கலரில் ஒரு பாக்ஸில் வேரண்டி கார்டு. ஸோ இதுக்கு வந்து 1 இயர் வேரண்டி வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ வேரண்டி கார்டு அது எப்படி கிளைம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் ஆடியோவோட இந்த Q10 மாடலோட கான்ஃபிகரேஷன், அதுக்கான யூசர் மேனுவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் பாக்ஸ்க்குள்ளே ஒரு அட்டை மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த யூசர் மேனுவல். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் கான்ஃபிகர் பண்ணலாம். மற்ற TWS யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் ஈஸி தான். அதுக்கப்புறம் இன்னொரு குட்டியாக பாக்ஸும் அப்புறம் இந்த கேஸும் கொடுத்துருந்தாங்க, TWS கேஸு. இதுக்குள்ளே 2 TWS பட்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இல்லை, அதே மாதிரி ரொம்ப கேவலமாகவும் இல்லை, ஒரு நல்ல கேஸ் தான் சொல்லலாம். ரஃப்னஸ் இல்லை, நல்லா மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் ஈஸியாக உங்கள் கையில் வந்து ஸ்லிப் ஆகாது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு USB கேபிள், அதாவது இந்த கேஸை சார்ஜ் பண்ணுறதுக்கான USB மைக்ரோ USB கேபிள் வந்து கொடுத்துருந்தாங்க. இதையுமே இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருக்கலாம். C டைப் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா ஏர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஏர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது உங்கள் எந்த காதுக்கு உங்கள் காதுக்கு எது செட் ஆகுதோ அதை பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க நம்ம இப்போ அந்த கேஸ்க்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி மேட் ஃபினிஷில் நல்லா ஸ்லீக்காக இருந்துச்சு. ஸோ இந்த கேஸை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போல்ட் ஆடியோன்ட்டு மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, வேறு கொசவசன் எதுவுமே மென்ஷன் பண்ணல. இதை ஓப்பன் பண்ணால் நமக்கு 2 TWS பட்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு LED தான் இருக்கும். இதில் ப்ளூ கலர் எரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சார்ஜ் தேவைப்படுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பேரிங் ஆகும்போது ப்ளூ கலரில் ஆகும். ஒவ்வொரு ஏர்பட்ஸ்லேயும் ஒவ்வொரு LED இருக்கும். ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பில்டு பண்ணியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த கேஸில் இருந்து TWS வர்றதுக்கு ரொம்ப சான்ஸே கிடையாது. நீங்கள் கையால் தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்த இதில் போல்ட் எப்பயுமே நல்லதாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வச்சுட்டு எப்பயுமே சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சார்ஜ் குறைய ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட பில்டு குவாலிட்டி பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ரொம்ப ப்ரீமியமாக இல்லைனாலும் ரொம்ப கேவலமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற பில்டு குவாலிட்டியில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கீ செயின் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. ஐடி கார்ட்லேயும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதோட இப்போது குவாலிட்டி பற்றி சொல்கிறீங்க, கேவலமாக இருந்துச்சு. இது 5000 ரூபா கொடுத்து வாங்கவே முடியாது. இது 1300 கொடுக்கும்போது நான் யோசிச்சிருக்கணும். உங்களுக்கு நல்ல TWS வேணும் அப்படின்னா போட்டோடது வாங்குங்க, இது வேண்டாம்.